Hello friends, welcome back to my channel. So என்னோட லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸ்னோ ஸ்ட்ரோம் வந்துருந்துச்சு இங்கே கனடாவில் ஜனவரி 17 அன்னைக்கு. அதில் எந்த அளவுக்கு ஸ்னோ வந்து ஹெவியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கிளியராக காமிச்சிருந்திருப்பேன். ஸோ அன்னைக்கு எங்களோட வீட்டில் டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளான டே இன் மை லைஃப் vlog தான். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட பால்கனி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ ஆகிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டான ராகி கோதுமை தோசை தான் வந்து போட்டுட்ருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ஈஸியும் கூட. ஸோ 1 கப் ராகி எடுத்திங்க அப்படின்னா அதே கப்பில் வந்து 3/4 கப் வந்து கோதுமை, அதே 3/4 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு அதில் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கார்னிஷிங்க்கு வந்து நம்ம என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி வந்து துருவி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ரவை ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே வந்து நல்லா துருவின கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நிறைய ஆட் பண்ணால் சுற்றுறதுக்கு வராது. ஸோ வெங்காயம் வந்து கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதில் வந்து ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்ஸ்டண்ட்டான ராகி தோசைக்கு வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சிட்டா. நான் அவளை வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு வந்து தோசை ஊற்றுறேன். ஸோ பாப்பா மார்னிங்கே எந்திரிச்சு வந்த உடனே ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்தா அவள் ஹாப்பியாக ஆகிடுவாள். ஸோ அவளுக்கு தான் நான் வந்து இங்கே தோசை ஊற்றிட்டுருக்கேன். ஸோ இந்த ராகி தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கிரேவி வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி முந்தின நாள் லெஃப்ட் ஓவர் எக் கிரேவி வந்து இருந்துச்சு. ஸோ எக் கிரேவி வச்சு தான் நாங்கள் அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்டோம். இந்த ராகி இன்ஸ்டன்ட் ராகி தோசை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஸோ ஸ்னோ பார்த்திங்கன்னா வந்துட்டே தான் இருந்துச்சு. டில் 3 o'clock வரைக்கும் ஸ்னோ இருக்குன்னு தான் போட்டிருந்துச்சு. சரி 3 மணிக்கு மேலே சும்மா போய் கீழே போய் பார்க்கலாம், பாப்பா கூட்டிகிட்டு போயிட்டு எப்படி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லி குயிக்காக குக் பண்ணிடலான்னு சொல்லி ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் தான் செஞ்சிட்ருக்கேன். மட்டன் வச்சு சூப் வச்சுட்டு ஒரு எக்கு பாயில் பண்ணிடலான்னு சொல்லி மட்டன் சூப் தான் வச்சிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் எப்படி மட்டன் சூப் வச்சேன்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ நான் வந்து ஒரு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் 1, பாதி தக்காளி, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, ஒரே ஒரு பச்சை மிளகாய். தக்காளி வந்து நிறைய போட வேண்டாம், போட்டால் ரொம்ப டேங்கி ஆகிடும். தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகத்தூள், ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டிருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு தூள் போட்டுக்கோங்க. சோம்புத்தூள் நிறைய போட வேணாம், லைட்டாக போட்டால் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் சிம்மில் வச்சு ஒரு 5 இல்லை 6 விசிலுக்கு வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. நல்லா நம்ம வந்து இப்போ தாளித்து அதில் போட்டுக்கலாம். சீரகமும் சோம்பும் கொஞ்சம் போட்டு கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் பொரித்து அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ சூப் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பெப்பர் போட மறந்துடாதீங்க. பெப்பர் பவுடர் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு அதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்னோ போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்கோம். ஸோ நல்லா ஸ்னோ ஸ்ட்ரோம் வந்துருந்துச்சு Jan 17 அன்னைக்கு. நாங்கள் வந்து நல்ல ஹெவி ஸ்னோ நிறையா இருக்கும், விளையாட வைக்கலாம்னு சொல்லி தான் கூப்பிட்டு போனோம். பட் இந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணவே இல்லை. நான் உள்ளே இருந்துட்டு ஸ்னோ சும்மா நியூஸ் பார்த்து இருந்தேன். ஆனால் வந்து வெளியில் போய் பார்த்தா நம்மளோட பில்டிங்லேருந்து ரோடுக்கு கூட க்ராஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு ஃபுல்லாக ஸ்னோ இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்வேவே வந்து கிளியர் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹெவி ஸ்னோ ஸ்ட்ரோமு. இது வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் 10 years பேக்குன்றாங்க. ஆனால் வந்து 1994 தான் இந்த மாதிரி ஸ்னோ ஸ்ட்ரோம் ஹெவியாக 40 சென்டிமீட்டருக்கு மேலே வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் எனக்கு எந்த அளவுக்கு எது கரெக்டுன்னு தெரியல. எங்கள் பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா கால் ஃபுல்லாக முழுகிற வரைக்கும் ஸ்னோ இருந்துச்சு. அவளால் ஒரு கால் வச்சுட்டு அடுத்த கால் எடுத்து வைக்க முடியல. ஸோ பாப்பாக்கெலாம் வந்து ஸ்னோ பேண்ட் போட்டதுனால அவங்களுக்கு பெருசாக குளிர் தெரியாது. ஸோ நம்ம எல்லா வின்டர் வேருமே ப்ராப்பராக போட்டுட்டு போனோம் அப்படின்னா ஸ்னோவில் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். பட் நம்ம ஹேண்ட் க்ளவுஸு இல்லை ஏதாச்சும் ஒன்று போடாமல் வின்டர் வேர் ப்ராப்பராக போடாமல் போயிட்டோம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளால் மோர் தென் 10 minutesக்கு மேலே இருக்கவே முடியாது. மேஜராக பார்த்தீங்கன்னா ஹேண்ட் க்ளவுஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக நல்ல திக்கானதாக கண்டிப்பாக இருக்கணும், இந்த மாதிரி ஹெவியான ஸ்னோ அப்போலாம். ஸோ இங்கே வால்மார்ட்டில் வந்து நான் ரீசெண்டாக தான் பார்த்தேன், ஹேண்ட் வார்மர்னு சொல்லிட்டு சம் பேச்சஸ் மாதிரி கூட வச்சுருந்தாங்க. அது நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வார்மாக இருக்கும் போல இருக்குது. நாங்கள் இன்னும் அதை வாங்கி ட்ரை பண்ணதில்லை. ஸோ எனக்கு வந்து என்னோடய க்ளவுஸே வந்து செம்ம ஹெவியாக தான் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் ஜாக்கெட் வந்து வாங்கும்போதே வந்து -25 அந்த ரேஞ்ச் தாங்குற அளவுக்கு வாங்கிக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஸோ எந்தோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஜாக்கெட் வந்து -25 வரைக்கும் தாங்கும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. நான் வந்து $130 ஆஃபரில் எடுத்தேன், 30% ஆஃபரில் $130 எடுத்தேன். அதே மாதிரி லைட் வெயிட் ஜாக்கெட்டாக வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஹெவி வெயிட்டாக இருந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் திவாவோட ஜாக்கெட் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பர்ச்சேஸ் பண்ண வீடியோவில் வந்து நான் காமிச்சிருப்பேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா காட்ரஸ் சில்ட்ரன்ஸ் வேர் ஷோரூமில் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூட்ஸ் தான். பூட்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் ஸ்னோவில் வரவே முடியாது. மீடியம் ஸ்னோவாக இருந்துச்சுன்னா ஓகே, பட் கால் நனைகிற அந்த சைஸ் இருந்துச்சுன்னா கூட நம்மளால் நார்மல் ஷூ போட்டுட்டு வரவே முடியாது, கால்லாம் ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ ப்ராப்பரான ஸ்னோ பூட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். எந்த வந்து மவுண்டன் வேர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன் பர்ச்சேஸ் தான் பண்ணேன். இது வந்து அரவுண்ட் $58 அந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அந்த ரேஞ்ச் வந்துடும், மினிமமாகவே உங்களுக்கு வந்து அந்த ரேஞ்ச் வந்துடும். இங்கே திவா வந்து செம்ம என்ஜாய்மெண்ட்டு, வரவே இல்லை. நாங்கள் அப்படி ஃபோர்ஸ் பண்ணி அவளை தூக்கிட்டு வந்தோம், அந்த மாதிரி பண்ணிட்டா. ஸோ நம்ம ப்ராப்பராக எல்லாமே வின்டர் வேர் பர்ஃபெக்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா ஸ்னோவில் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வின்டர்ன்றதுனால வீட்டிலலாம் இருக்க மாட்டாங்க, அவங்களாம் எப்போ ஸ்னோ வரும்னு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க.
ஸோ இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.